பாவக்காய் மசாலா பொடி சேர்த்து வறுவல் பண்ண போகிறோங்க இன்றைக்கி சமையலில். இந்த கார்னர் கட் பண்ணிடலாம். இந்த கார்னர் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சைஸில் பாவக்காய் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா குட்டி பாவக்காய் இருந்தாலும் மெது பாவக்காய்னு சொல்லுவாங்க, அதாலும் வாங்கிக்கோங்க. இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன பாவக்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். பாவக்காய் வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். காய் வெந்துடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ பாதி வறுபட்டுடுச்சுங்க. 1 டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். 1 ஈர்க்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து 3 நிமிஷம் வறுத்துக்கலாம். பல்லு பூண்டு சேர்த்துடலாங்க. பூண்டு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து ஒரு வாட்டி கலந்துட்டு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் ஆறிடுச்சுங்க. மிக்சியில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கோர்ஸாக அரைச்சிக்கலாங்க. லைட்டாக இந்த அளவு கோர்ஸாக அரைச்சிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். 1 ஈர்க்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் 1 நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு வாட்டி கலந்துக்கணும். இப்போ ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாவக்காவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. லோ ஃப்ளேமில் 10 to 15 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. மசாலாலாம் நல்லா கோட்டிங் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தோடு கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, மோர் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.